Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது நான் ஏற்கனவே ஓட் கேட்டிருந்தேன். நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்ல ஓட் கேட்டிருந்தேன். அதாவது பார்த்தோம்னா தவா டிவில வர பீப் சவுண்டை எப்படி ஆஃப் பண்றது அதுக்கான வீடியோ வேணுமா அப்படினு கேட்டிருந்தேன். அதில பார்த்தா ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்திருந்தேன். எஸ், நோ, வேறு புதிய வீடியோக்கள் சொல்லிட்டு 3 ஆப்ஷன் கொடுத்திருந்தேன். அதில் 3 ஆப்ஷனில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 45 நபர்கள் ஓட் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எஸ்ஸுக்கு தான் ஒரு 62% ஓட் வந்திருந்தது. கிட்டத்தட்ட நோவுக்கு ஒரு 2% வந்திருக்குது. அடுத்தது வேறு புதிய வீடியோக்களுக்கு 36% ஓட் வந்திருந்தது. ஓட் பண்ண அனைத்து நபர்களும் மிகப்பெரிய நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தவா டிவியில் வர பீப் சவுண்டை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது எதனால் வருது, எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் நம்ம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தமிழ்சிபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி பக்கத்துலேயே ஆல் நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய தவா டிவிஆர் இருந்தாலும் சரி, NVR இருந்தாலும் சரி, இது மாதிரி தேவையில்லாமல் கத்திக்கிட்டே இருந்ததுன்னா எதனால் கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் டிவிஆரை ஒன்ஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணி ஆன் பண்ணோன்னா இதுமாரி லாக் வந்துடும். எதனால் கத்துது அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு லாக் வந்துடும். இந்த லாகில் பார்த்தோம்னா வீடியோ லாஸ், 2வது கேமரா, 3வது கேமரா, 4வது கேமரா. நான் ஏற்கனவே ஒரு கேமரா கொடுத்துக்கிறேன், அந்த 3 கேமரா இருக்குது. அடுத்தது நோ டிஸ்க்கு, நான் ஹார்ட் டிஸ்க்கே கொடுக்கல, நான் ஹார்ட் டிஸ்க் இன்னும் போடலை, அதனால் கூட சவுண்டு வரலாம். அடுத்து நெட்டு டிஸ்கனெக்டாக இருக்குது. இது 3ம் லாகு காமிக்குது. உள்ளே போய் செக் பண்ணலாம். உங்கள் டிவிஆர் லாகின் பண்ணுங்கள். மெனுக்குள்ளே போய்ட்டு உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணுங்கள். இங்கே உங்களுடைய டிவிஆர் மெனு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது இங்கே இருக்க செட்டிங்ஸில் இருக்கிற ஈவெண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இன்ஃபோவில் இருக்கிற ஈவெண்ட்டை ஓப்பன் பண்ணாதீங்க, இங்கே செட்டிங்ஸில் இருக்கிற ஈவெண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இங்கே பார்த்தோம்னா இங்கே டிடெக்ட்டு, அலாரம், இந்த 2தால் பெரும்பாலும் பீப் சவுண்டு வராது. இங்கே இருக்கிற அப்நார்மலிட்டி இருக்குல்ல, உங்கள் டிவிஆர் அப்நார்மலாக இருந்தால் மட்டும்தான் சவுண்டு வரும். இங்கே இருக்க இந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணது இங்கே 3 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று ஹார்ட் டிஸ்க்கு, இன்னொன்று நெட்டு, இன்னொன்று யூசர். அதாவது நெட்டு டிஸ்கனெக்ட் ஆனாலும் சவுண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா யூசர் ஏதாவது நம்ம இல்லீகலாக லாகின் பண்ணால் சவுண்டு வரலாம். இப்போதைக்கு நம்ம ஹார்ட் டிஸ்க்கு செக் பண்ணலாம். ஹார்ட் டிஸ்கில் 3 விதமான ஈவெண்ட் இருக்குது. ஒன்று நோ டிஸ்க்கு, இன்னொன்று டிஸ்க் எரர், இன்னொன்று டிஸ்க் நோ ஸ்பேஸு. 3 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஹார்ட் டிஸ்கில் நம்ம டிவிஆரில் ஹார்ட் டிஸ்கே போடுறதுனால சவுண்டு வரும். இங்கே இருக்கிற ஆப்ஷன் எனேபிள் இருக்குது. அதே சமயத்தில் கீழே பஸ்ஸர் இருக்குது. இந்த பஸ்ஸர் சவுண்டை எனேபிள் இருக்கிறதுனால சவுண்டு வருது. இப்போ நம்ம ஜஸ்ட் நம்ம டிக்கை எடுத்துகிட்டு இதை அப்ளை பண்ணிடலாம். ஒருவேளை நீங்கள் ஹார்ட் டிஸ்க்கை போட்டுட்டிங்கன்னா இதை நீங்கள் பஸ்ஸர் சவுண்டை ஆன் பண்ணி வைங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய ஹார்ட் டிஸ்க்கு ஃபெயிலியர் ஆச்சுன்னா சவுண்டு வரும். அதனால் ஹார்ட் டிஸ்க்கு போட்டுட்டிங்கன்னா இந்த பஸ்ஸரை எனேபிள் பண்ணுங்கள், இல்லாட்டி எனேபிள் பண்ணாதீங்க. இப்போதைக்கு அடுத்தது பார்த்தோன்னா இங்கே இருக்கிறது டிஸ்க் எரர். ஒருவேளை நீங்கள் ஹார்ட் டிஸ்க்கு போட்டாலே இந்த பஸ்ஸர் சவுண்டை எனேபிள் பண்ணி வைங்க. ஏன்னா ஒருவேளை உங்களுடைய ஹார்ட் டிஸ்க்கு ஏதாவது எரர் காமிக்கலாம். எரர் காமிக்கும் போது பஸ்ஸர் சவுண்டு வரணும், வந்தால் நமக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதனால் இதையும் எனேபிள் வைங்க. பெரும்பாலும் இது டிஸ்க் நோ ஸ்பேஸ் வராது. ஏன்னா வந்துட்டு நம்ம செய்ய வேண்டியது ஜஸ்ட்டு பார்த்தோம்னா எல்லாத்துலேயும் ஓவர் ஹைட் தான் கொடுப்போம். அதனால் பெரும்பாலும் இது நமக்கு தேவைப்படாது. அடுத்து நெட்டில் பார்க்கும்போது பார்த்தோன்னா இங்கே நெட்டு டிஸ்கனெக்ட்டு, அடுத்தது IP கான்ஃபிக்ட்டு, அடுத்தது மேக் கான்ஃபிக்ட்டு. இதில் பெரும்பாலும் நம்ம நெட்டு கனெக்ட் பண்ணாலும் சரி, கனெக்ட் பண்ணாட்டி சவுண்டு வராது. ஏன்னா இங்கே இருக்கிறது பஸ்ஸர் ஆஃபில் இருக்குது, பெரும்பாலும் சவுண்டு வராது. மேக்ஸிமம் பார்த்தோம்னா இங்கே இருக்கிறது இதில் மட்டும்தான் சவுண்டு வரும். ஹார்ட் டிஸ்கில் மட்டும்தான் சவுண்டு வரும். இதையும் நம்ம ஆஃப் பண்ணுறோம்னா சவுண்டு வராது. அவ்வளோதான், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம தவா டிவியிலேருந்து வர பீப் சவுண்டை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.